எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? வெல்கம் டு யாமினி கிச்சன். இன்னைக்கு நான் பண்ற போற ரெசிபி வந்து பன்னீர் ஸ்கூவர். பன்னீர் ஸ்கூவர் வந்து நம்ம சாட்டர்டாவும் சாப்பிடலாம், இல்ல ஈவினிங் ஸ்நாக்ஸாவும் சாப்பிடலாம். இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன இல்லாம நீங்க ஸ்நாக்ஸ் செய்யணும்னு நினைச்சீங்கன்னா இது மாதிரி பன்னீர் ஸ்கூவர் ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் சீரகத்தூள். இது வந்து ஸ்கூவர்ஸுக்கு இது பேம்பில் இருக்கும். இது பாருங்க, இது வந்து ஷார்ப்பாக இருக்கும். இதில் வந்து பன்னீர் போட்டுக்கலாம். நான் லாஸ்ட்டாக காட்டுறேன். இது வந்து 2 கரண்டி தயிர், இஞ்சி பூண்டு இது 1 ஸ்பூன், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, 1/2 ஸ்பூன் வந்து மிளகுத்தூள், எண்ணெய் வந்து தேவையான அளவு, 1/2 எலுமிச்சை ஜூஸாக எடுத்துக்கோங்க. இதுக்கு தேவையான காய் வந்து கேப்சிகம், வெங்காயம், பன்னீர் வந்து நான் 200 கிராம் எடுத்துருக்கேன். இப்போ பன்னீர் கட் பண்ணுவோம். பன்னீர் வந்து ஸ்கொயர் ஷேப்பில் வந்து கட் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நீட்டாக இருந்தால் இது வந்து 2 ஹாஃபாக போட்டுருங்க. குச்சியில் விடுறதுக்கு தான் கரெக்டாக நடுவில் சரியாக இருக்கும். இது மாதிரி ஃபுல் பன்னீரும் கட் பண்ணிக்கோங்க. இப்போ ஆனியனும் அதே மாதிரி கியூபாக போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஷேப்பில் எடுத்துகிட்டு இதை ஹாஃபாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இந்த வெங்காயம் வந்து இது மாதிரி நம்ம நடுவில் வர்றதுக்கு சரியாக இருக்கும். இந்த ஷேப்பில் இது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ கேப்சிகம், கேப்சிகமும் அதே மாதிரி கியூபாக போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த சைஸ் இருந்தால் நல்லாயிருக்கும். இவ்வளோதான் காய். இது மொத்தமாக இதை வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அடுத்தது மசாலா ரெடி பண்ணுவோம். இப்போ பாருங்கள், நம்ம கட் பண்ண காயெல்லாம் ரெடி ஆகிடுச்சு. பன்னீரோட திக்னஸ் வந்து இவ்வளோ இருந்தால் போதும். இதுக்கு மேலே ரொம்ப திக்காக வேண்டாம். இது மாதிரி கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் ஸ்கூவரில் போடுறது சரியாக இருக்கும். இப்போ இதுக்கப்புறம் நம்ம மசாலா எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தயிர் போட்டுக்குங்க. தயிர் கெட்டியாக இருந்தால் நல்லது. மிளகாத்தூள், சீரகத்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா, இஞ்சி பூண்டு விழுது, மஞ்சத்தூள், மிளகுத்தூள், உப்பு வந்து தேவையான அளவு போட்டுக்குங்க. எண்ணெய் கொஞ்சோண்டு விட்டுக்குங்க. இல்லை லெமனை புழிஞ்சு நீங்கள் ஜூஸாக முதல்ல ரெடி பண்ணிட்டாலும் ஓகே. இதை நான் டேரெக்டாக இங்கே புளிகிறேன். இல்லை கொட்டை இருக்குது, கொட்டையை எடுத்துருங்க. கொட்டையோடு போடாதீங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது மசாலா நல்லா ரெடி ஆகிடுச்சு. இதில் கெட்டியாக இருந்துட்டு நான் 1 ஸ்பூன் தண்ணி விட்டு மறுபடியும் கலக்கி வச்சுருக்கேன். இந்த பதத்துக்கு வந்தோடனே நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க மசாலாவை. இப்போது கட் பண்ணி வச்சுருந்தா பன்னீர், கேப்சிகம் எல்லாத்தையும் போட்டுருங்க. போட்டு நல்லா மசாலா உள்ளே இறங்குற மாதிரி கலரி விடுங்க. இப்போ மசாலா நல்லா கலக்கியாச்சு. உங்களுக்கு ஸ்பூனில் கம்ஃபர்டபுளாக இல்லைன்னா நீங்கள் வந்து கை வச்சு நல்லா கலரி விட்டுருங்க. இது 1 மணி நேரம் ஊறணும். அதனால மூடி போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. 1 மணி நேரம் கழிச்சு நம்ம எப்படி செய்கிறது பார்க்கலாம். இப்போ 1 மணி நேரம் ஆகிடுச்சு. ஃப்ரிட்ஜிலேருந்து அடிச்சாச்சு. திருப்பி ஒரு கலரி விட்டுருங்க. கலரி விட்டுட்டு முதல்ல வெங்காயம் எப்படி வேணுமோ செஞ்சுக்கலாம். நீங்கள் உங்கள் வசதி தான். குடமிளகா, பன்னீர், திருப்பி குடமிளகா போட்டுறேன். வெங்காயம், பன்னீர், இதே மாதிரி நீங்கள் ஃபுல்லாக அதை பண்ணுங்கள்.
இதே மாதிரி இதில் இருக்கிற குச்சிக்கு இதே மாதிரி ட்ரை பண்ண பாருங்கள். எல்லா ஸ்கியூவர்ஸ்லையும் இது மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. பன்னீர், கேப்சிகம், ஆனியன் போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து தோசை தவாவில் எப்படி போடுறதுன்னு நான் சொல்கிறேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இதில் தவா போட்டுங்க. இது வந்து ஃப்ளாட்டாக இருந்தால் உங்களுக்கு நல்லாயிருக்கும் போடுறதுக்கு. தோசைகள்னால் கொஞ்சம் குழியாக இருக்கும், அதனால இது மாதிரி ஃப்ளாட்டாக இருக்க சர்ஃபேஸாக போட்டு வச்சுக்கோங்க. இதெல்லாம் லைட்டாக எண்ணெய் இப்படி விட்டுருங்க நீட்டாக. இப்போ நம்ம ரெடி பண்ண பன்னீர் ஸ்கியூவரை இதில் வச்சுருங்க. இதை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு திருப்பி விடுங்க. அடிக்கடிக்கு பார்த்து அப்போ தான் சீக்கிரம் டக்குன்னு இல்லை அடிக்கடிச்சிக்கும். இதே வந்து நீங்கள் க்ரில்லில் ட்ரை பண்ணுறவங்க க்ரில்லில் வைக்கலாம். க்ரில்லில் வைக்கும்போது இது மாதிரி ஸ்டிக் வைக்காதீங்க. கம்பி இது மாதிரி ஸ்டீல் கம்பியில் கிடைக்கும், அது மாதிரி போட்டு இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த பக்கம் ரெடி ஆகிட்ருக்கோம், பார்க்கலாம் பாருங்கள். டக்குன்னு அடி பிடிக்கிட்டு கொஞ்சம் நாள் லோ ஃப்ளேமு இல்லை மீடியம் ஃப்ளேமில் பக்கத்துலேயே இருந்து பார்த்துக்கோங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சு. இதோட கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ எடுத்து பிளேட்டில் வச்சுக்குவோம். பார்த்து கை வைங்க, குச்சி சுட போகுது பாருங்கள். பன்னீர் ஸ்கியூவர் ரெடி ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள் பன்னீர் ஸ்கியூவர் ரெடி ஆகிடுச்சு. இது தான் ஈவினிங் ஸ்நாக் எங்கள் வீட்டில். இப்போ பசங்க ஸ்கூல்லேருந்து வருவாங்க, அவங்களுக்கோசம் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆயில் இல்லாமல் உங்களுக்கு ஸ்நாக்ஸ் ட்ரை பண்ணோன்னா இதை ட்ரை பண்ணுங்கள்.